ஃபர்ஸ்ட் இந்த சாதம் செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சிருக்கோம். கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை ஒன்று, ஒரு சின்ன துண்டு பட்டை ஒரு 2 கிராம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் மீடியம் சைஸில், அதை அதில் கூட சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பூண்டு பல் எடுத்து இந்த மாதிரி தட்டிட்டு வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீராமல் அப்படி சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டுக்கலாம். 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி தோலை சீவிட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் டேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு இருக்கிறதே தெரியாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா அது கூட மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்குல அந்த உப்பு சுவை எல்லாமே உருளைக்கிழங்குல போகும், அதுக்காக தான். மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கும், கரம் மசாலா 1 ஸ்பூனும் 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கோம். இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இது தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க வேணாம். ஏதாவது அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா லைட்டாக தெளிச்சு விட்டுக்கோங்க போதும். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கலை. இது இப்படியே ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில் அப்படியே வேகட்டும், பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோம் கிழங்கு, அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம். பாருங்கள், கிழங்கு இப்போ எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி நசுங்கணும். இந்த வேகாமல் எடுத்துட்டிங்க அப்படின்னா அப்புறமா வேகாது, நம்ம சாதத்தை போட போகிறோம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதம் வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வடித்து ஆற வச்சுருந்தோம், இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கிளறியாச்சு. இப்போ இது கூட கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக, ரொம்பவே சிம்பிளான நம்மளோட உருளைக்கிழங்கு சாதம் ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நல்லா லஞ்ச் பாக்ஸு கூட செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே குயிக்காகவும் செஞ்சிடலாம், அதே சமயம் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி கூட நம்ம சேர்க்கலை. இப்போ தக்காளி விற்கிற விலையில் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தக்காளி இல்லாத வந்து ரெசிபி ஒவ்வொன்றா நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.